வெஜிடேரியனில் பன்னீரும் உருளைக்கிழங்கு வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். பன்னீரை வச்சு பன்னீர் பட்டர் மசாலா, பாலக் பன்னீர், பன்னீர் கிரேவி, பன்னீர் புலாவ்னு சொல்லினே போகலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனாரவி அறுசுவை சமையல். இன்றைக்கி பன்னீரும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலாம். இது பன்னீர் பட்டர்ஃப்ளை. இதை நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு விருந்துன்னும் போது இதை ஒரு ஸ்டார்டர் ரெசிபியாகவும் கொடுக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் செய்கிற ரெசிபி. வாங்க இப்போ பன்னீர் பட்டர்ஃப்ளை சமைக்கலாம். இன்றைக்கி பன்னீரில் வச்சு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பன்னீர் பட்டர்ஃப்ளை. அதுக்காக 200 கிராம் பன்னீர் எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். 300 கிராம் அளவு இருக்கும். இது கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. முதல்ல பன்னீரை க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் சுடுதண்ணியை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை இது மாதிரி சுடுதண்ணியில் சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். ரெண்டாவது பன்னீர் நல்லா அது மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போய் நல்லா க்ளீனாக கிடைக்கும். இதில் பன்னீர் சேர்த்து 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ தண்ணியெலாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். பன்னீரை இது மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கை மேல் தோலை நீக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கையும் மேல் தோலை இது மாதிரி நீக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ மெல்லிஸாக முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக சீவி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்க இதில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்துருங்க. ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்க நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு 2 முறை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு 2 முறை வாஷ் பண்ணி நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணும்போது தான் அதில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் போய் நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி க்ளீனான தண்ணியில் கிடைக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மசாலாவை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் பெப்பர் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சால்ட், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கைகளாலே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பன்னீரில் மசாலா சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்க தட்டில் மாற்றிக்கலாம்.
ஒரு பவுலில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுக்கலாம். மிளகுத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா அடியிலேருந்து மேல் வரையும் நல்லா கலக்கி கொடுங்க. இப்போது ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்கை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் சேர்க்கறதுனால நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும், நல்லா மடித்து எடுக்கிற அளவுக்கு கிடைக்கும். அதனால் இது மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு 10 நிமிஷம் முழுகிற அளவு இது மாதிரி ஊற வைக்கலாம். உருளைக்கிழங்கு கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் ஊற்றி 10 நிமிஷம் ஆகுது. இப்போது இதை பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு எடுக்கும்போது நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், மடிக்க வரும். நம்ம தனியாக உருளைக்கிழங்கை இது மாதிரி மடிக்க முடியாது, கார்ன்ஃப்ளவரில் துவச்சி எடுக்கிறதுனால தான் சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் உருளைக்கிழங்கை இது மாதிரி எடுத்துகிட்டு இப்போ பன்னீரில் டிப் பண்ணி எடுக்கலாம். ஒரு டூத் பிக் எடுத்துக்கலாம். இது பல் குத்துற குச்சி, இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துக்கலாம். ஒரு பன்னீர் எடுத்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்கை நம்ம எடுத்துக்கலாம். சென்டரில் பன்னீரை வச்சுக்கலாம். இதை லைட்டாக அப்படியே மடித்து கொடுங்க. இப்போது இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் எடுக்கலாம். இப்போது நம்மளுக்கு பாருங்கள், டூத் பிக்கில் இது மாதிரி எல்லா பன்னீரும் சொருவி எடுத்துக்கலாம். இது பட்டர்ஃப்ளை ஷேப் இருக்கிறதுனால தான் இதுக்கு பன்னீர் பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவோம். இன்னொரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். பன்னீர் ஒன்று எடுத்துக்கலாம். இதை லைட்டாக மடித்து கொடுத்துக்கலாம். குச்சை உள்ளே குத்தி இந்த பக்கம் எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்குலையும் ஒவ்வொரு பன்னீராக சேர்த்து இந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கலாம். மசாலா தடவின பன்னீரில் ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்குல டூத் பிக்கில் இது மாதிரி குத்தி உருளைக்கிழங்குல குத்தி இது மாதிரி எல்லா பன்னீரும் டிப் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கோடு சேர்ந்த பன்னீரை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் 1/2 லிட்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் தீ பண்ணிவிடுங்க. மீடியம் தீ பண்ணிவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு பன்னீரை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மூழ்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு பன்னீர் பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். பன்னீரும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பன்னீர் சேர்த்துட்டு 1 நிமிஷம் ஆனவுடனே நல்லா கலக்கி கொடுங்க. ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி கொடுங்க. பன்னீர் திருப்பி விட்டு 1 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி இன்னொரு பக்கம் திருப்பி கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த பன்னீர் பட்டர்ஃப்ளையை செஞ்சு கொடுத்தா சுட சுட சாப்பிடும்போது எவ்வளோ இருந்தாலும் பத்தாது, தட்டு எல்லாமே காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன்னீர் பட்டர்ஃப்ளை. சூப்பரான டேஸ்ட்டில் பன்னீர் பட்டர்ஃப்ளை ரெடி ஆகிடுச்சு. இது தக்காளி சாஸோடு பரிமாறியிருக்கேன். இப்போது ஒரு பன்னீர் பட்டர்ஃப்ளை எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மேலே மொறுமொறணும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் நல்லா கடித்து சாப்பிடும்போது, உருளைக்கிழங்கோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பன்னீர் பட்டர்ஃப்ளையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனா ரவி அறுசுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.